නේද? අඩියේ නංගි සිංගල තරියම කියන්නද පොඩි කතා. වැටිකල පැත්තට ගීලා කමු පොඩි බත් කටක් මගේ බබා. අර අලගද குலுங்கද விழுக போகுது ரபன். அந்த ரபங்க எடுத்து அடிக்க போகிற பறக்க போகுது ஹுலாங். உள்ளூர் துறை இப்ப பல்லக்கட பக்கம் போயிட்டு வாங்கி தரட்டுமா தொடாங். அந்த தொட்டாங்க புளிஞ்சு தான் குடுக்க போறேனே சொன்னிய குடிச்சிட்டு பழையாங். ஏய் மாயாவா உங்கோயா காணுமா அட ஓடா காட்டுக்குள்ளே அட யார தேடுறமா. மாயாவா உங்கோயா காணுமா அட ஓடா காட்டுக்குள்ளே யார தேடுறமா. சின்ன ரோசா சுருங்க போகுது அம்மா வலிக்குதம்மா. අනේ අයියා කිව්වා වගේ ඇත්ත කියන්නේ අහන්න මගේ සුදු නංගි. රෝස මලට උඩි බඹරු හයි අපි ගෙනල්ලා වහමද සාරි. උඹ කන්න ආස පුහුල් දෝසි අපි එකට කමුද අන්නාසි.